உறவுகளே, நம்முடைய நம்பிக்கை எதுவாக இருக்க வேண்டும்? நாம் நம்பும் உறவுகள் நமது நம்பிக்கைக்கு பாத்திரமில்லாமல் போகலாம். நான் இருக்கிறேன் என்று நமக்கு நம்பிக்கை கொடுத்தவர்கள் நம்மோடு கூட இல்லாமல் போகலாம். நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி நம்ப வைத்த உறவுகள் சூழ்நிலை நிமித்தமாக உதவிடாமல் போயிருக்கலாம். ஆனால் நாம் நம்பும் நம் தேவனாகிய கர்த்தர் நமது நம்பிக்கையாக இருக்கும்போது நாம் கெட்டுப்போவதும் இல்லை, வெட்கப்படுவதும் இல்லை, துக்கப்படுவதும் இல்லை. நமது நம்பிக்கை எப்போதும் நம் தேவனாக இருந்தால் நாம் பாக்கியவான்கள். ஆமென். நம்பிக்கையோடு இருப்போம், நல்மனதோடு செயல்படுவோம். நம் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை நினைவில் வைப்போம். God bless you. நம்புவேன் என்னை ஒருவரை